குட் மார்னிங் ஸ்டூடெண்ட்ஸ், கலாபாரதி அகாடமி உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நம்ம கேட்டில் ப்ரீடிங் பார்த்துட்டோம் அனிமல் ஹஸ்பண்ட்ரியில். அதே அனிமல் ஹஸ்பண்ட்ரியில் பவுல்ட்ரி ஃபார்மிங், கோழிப்பண்ணை. ஸோ அதை பற்றி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கோழியில் என்ன ப்ரீட்ஸ் இருக்குது, கேரக்டர்ஸ் என்ன டைப் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டு டிஸ்கஷனில் பார்த்துடலாம். ஒன்று, பவுல்ட்ரின்னு என்னென்னா நம்ம வளர்க்குறது, ரியரிங், அதாவது ப்ரீடிங் அண்டு டெவலப்மெண்ட், ப்ராபகேஷன் ஆஃப் ஏவியன் ஸ்பீசிஸ், பறக்கக்கூடிய நம்ம போகிற ஏவியன் ஸ்பீசிஸ் சொல்லுவோம். ஓகே, இந்த ஐட்டத்தில் சிக்கன், டக்கு, வாத்து, டர்க்கி, கீஸு, quail, guinea ஃபவுல்ஸு எல்லாமே இந்த பவுல்ட்ரி கீழே வந்துடும். ஓகே, பெரும்பாலும் நம்ம நினைக்கிறது பவுல்ட்ரினாலேயும் கோழி முட்டைக்கும் இறைச்சிக்கும். ஸோ திஸ் இஸ் சிக்கன், மோர் தென் 100 ப்ரீட்ஸ் இருக்குது. ஓகே, இந்த ப்ரீட்ஸை 4 வகையாக பிரிச்சுருக்காங்க. ஒன்று எக் லேயர், ரெண்டாவது பிராய்லர் டைப்பு. எக் லேயர்னால் முட்டை போடுற கோழி, இது சாப்பாட்டுக்கு பயன்படுத்துறது இல்லை. பிராய்லர் டைப்பு, இது இறைச்சிக்காக பயன்படுத்துறது, இது முட்டையிடுறதுக்கு பயன்படுத்துறது இல்லை. டியூயல் டைப், ரெண்டுக்கு சேர்த்து, முட்டைக்கும் இறைச்சிக்கு சேர்த்து பயன்படுத்துறது, நாட்டுக்கோழி மாதிரி. அப்புறம் கேம்ஸு, சில சேவல்களை கிராமத்தில் பார்த்திங்கன்னா கோழி சண்டைக்கு பயன்படுத்துகிறாங்க. அண்ட் ஆர்னமெண்டல் டைப், பெட்டு மாதிரி வளர்க்குறது, அதுக்கான சில ப்ரீட்ஸும் இருக்குது. இப்போ லெகான், ஒரிஜினேட்டட் ஃப்ரம் இத்தாலி. இதான் லெகான் கோழி, ஒரிஜினேட்டட் ஃப்ரம் இத்தாலி. ஸ்மால், ரொம்ப சின்ன சைஸாக இருக்கும். காம்பேக்ட் வித் சிங்கிள் கோம்பு, இந்த கோம்பு சிங்கிளாக இருக்கும். அண்ட் வெட்டல்ஸ் வித் ஒயிட், ப்ரௌன் ஆர் பிளாக் கலர். இந்த புளுமேஜ், இதுக்கு இறக்கைகள் பூரா சேர்ந்தது, எல்லாத்தையும் சேர்த்து நம்ம புளுமேஜ்னு சொல்லுவோம். இது ஒயிட்டாக இருக்கலாம், ப்ரௌனாக இருக்கலாம், ஆர் பிளாக் கலராக இருக்கலாம். ஓகே, ரொம்ப சீக்கிரம் மெச்சூரிட்டிக்கு வந்துடும் குஞ்சிலேருந்து. ஓகே, தே லே எக்ஸ் அட் தி ஏஜ் ஆஃப் 5 to 6 months, 5 மாதம் 6 மாதம் ஆனோடனே முட்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் இது நம்ம என்ன செய்கிறோம், எதுக்கு யூஸ் பண்ணுறோம், எக் லேயருக்கு யூஸ் பண்ணுறோம். ப்ரிஃபர்ட் இன் கமர்ஷியல் ஃபார்ம்ஸ், த்ரைவெல் இந்த ட்ரை ஏரியாஸில் கூட இது நல்லா இருக்கும். இது நம்ம எக் லேயர்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு வெரைட்டி. அடுத்து நம்ம பார்க்க இன்னொரு வெரைட்டி சிட்டகாங். இது சீஃப்லி இன் வெஸ்ட் பெங்கால் அந்த ஏரியாவில். இதை சிட்டகாங் வெரைட்டி. கோல்டன் ஆர் லைட் எல்லோ கலர், இந்த ஃபெதர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா கோல்டு கலர் இருக்கும், அது லைட் எல்லோவாக இருக்கும். பீக் இஸ் லாங், இதனுடைய வாய் நீளமாக இருக்கும், மூக்கு வாய் ரொம்ப நீளமாக இருக்கும். அண்ட் எல்லோ. earlobes and wattles are small and red. என்ன earlobes நம்ம தெரியும், wattles நம்ம தெரியும். good egg layers and are delicious. நல்லா முட்டை விடுறதும் நல்லா பரவாயில்லாமல் இருக்கும், அண்டு டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஓகே, அடுத்து பிராய்லர் டைப், இறைச்சி கோழி. இறைச்சி கோழியோடைய தன்மை என்னவாக இருக்கணும்னா, தீவனம் சாப்பிட்டு வேகமாக வளரணும், ஃபாஸ்ட் குரோத். அதனுடைய மீட்டு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும், சாஃப்ட் குவாலிட்டி மீட். இதுதான் இறைச்சி கோழிக்குள்ள மிகப்பெரிய குணாம்சம். கொஞ்சமாக சாப்பிட்டா கூட நல்லா வெயிட் ஏறணும். இதுக்கு யூஸ் பண்ணுறக்கூடிய டைப்பு ப்ரீடு ஒயிட் பிளிமவுத் ராக், இந்த ப்ரீடு பேர். இதனுடைய ரெக்கை பூரா ஒயிட்டாக இருக்கும். ஸோ ஒயிட் புளுமேஜ், ரெக்கை பூரா ஃபெதர்ஸ் பூரா ஒயிட்டாக இருக்கும், ஒயிட் புளுமேஜ் த்ரூஅவுட் தி பாடி. இது பிராய்லர் ப்ரொடக்ஷன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, அதாவது இறைச்சி கோழிக்காக பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இட் இஸ் அமெரிக்கன் ப்ரீட். ஓகே, வெல் சூட்டபிள் ஃபார் க்ரோயிங் இன்டென்சிவ்லி இன் கன்ஃபைன்டு ஃபார்ம்ஸ், அதாவது கூண்டுக்குள்ளே அடைச்சி வளர்க்குறதுக்கு ரொம்ப எஃபிஷியண்ட்டாக இருக்கும். லெஸ் ஃபீல்டில் நல்லா வெயிட் ஏறும். ஸோ திஸ் இஸ் ஒயிட் பிளிமத் ராக். ஓகே, தென் கம்ஸ் டூயல் பர்பஸ் ப்ரீடு. டூயல் பர்பஸ்னால் முட்டைக்காகவும் இறைச்சிக்காகவும் சேர்த்து பயன்படுத்துறது. ஓகே, இட் இஸ் ஃபார் போத் மீட் அண்ட் எக். இந்த ஸ்பீசிஸ் பேர் பிரமா. இது பிரமா. மேசிவ் பாடி, நல்லா சைஸ் பெருசாக இருக்கும், பார்த்திலே தெரியுது, நல்லா மேசிவாக இருக்குது. ஹெவி போன்ஸ், வெல் ஃபெதர்டு, ரெக்கை நிறையா இருக்கும், இறகு நிறையா இருக்கும். அண்ட் ப்ரொப்போர்ஷனேட் பாடி. ஓகே, பீகோம். ப்ரீட் கேரக்டர்ஸ் 2 விதமாக இருக்குது. ஒன்று லைட் பிரமா அண்ட் டார்க் பிரமா, 2 வகை. இதே ப்ரீடில் 2 வகை தன்மைகள் உள்ளதாக இது இருக்குது. அடுத்து கேம் ப்ரீட்ஸ், கோழி சண்டைக்கு, சேவல் சண்டைக்கு பயன்படுத்துறது, அதுக்கான ப்ரீடர். ரூஸ்டர்ஸ் சேவல் கோழி ஃபார் காக்ஃபைட்டிங். ஓகே, இந்த ப்ரீடு பேர் அசீல். திஸ் இஸ் அசீல். ஓகே, ஒயிட் ஆர் பிளாக், கலர் ஒயிட்டாக இருக்கும், பிளாக்காக இருக்கும், சிலர் வேறு கலரும் சேர்ந்துருக்கும். ஹென்ஸ் நாட் குட் எக் லேயர்ஸ். இதனுடைய பெட்டக்கோழி நிறைய முட்டை போடாது, பட் குட் இன் இன்குபேஷன் ஆஃப் எக்ஸ். ஆனால் அடகாக்கிறதுல ரொம்ப சீரியஸாக இருக்கும் இந்த பெண் கோழிகள். இது எல்லா ஸ்டேட்ஸ் ஆஃப் இந்தியாலையும் காணப்படுது. ஓகே, ஹை ஸ்டெமினா, மெஜஸ்டிக் gait, நல்லா அப்படி தலை நிமிர்ந்து நிற்கும். என்ன ரொம்ப நேரம் சண்டை போட முடியும்.
ஃபைட்டிங் குவாலிட்டிஸ் நிறையா இருக்கும். பூவர் இன் ப்ரொடக்டிவிட்டி, ரொம்ப சீக்கிரமாக பெருசாக வளராது. வெல் நோன் ஃபார் தேர் மீட் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, தென் கம்ஸ் ஆர்னமெண்டல் பிரீட், அதாவது பெட்டு மாதிரி வளர்க்குறது அழகுக்காக. பெட்ஸ் இன் அடிஷன் டு எக் அண்ட் மீட். ஓகே, சில்கி இது ஒரு ப்ரீடு, இது பார்த்தீங்கன்னாலே தெரியும். என்ன இது டிப்பிக்கல் ஃப்ளப்பி ப்ளூமேஜ், பார்த்தீங்கன்னா ரொம்ப புசுன்னு இருக்கும். இதனுடைய ரெக்க பூரா பார்த்தீங்கன்னா மற்ற கோழி இருக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப ஃபைனாக புசுன்னு இருக்கும். நல்ல கலர்ஸும் இருக்குது இதில், கோல்டன் கலர், ப்ரௌன் கலர் இப்படியெல்லாம் வரும். ஓகே, ஃபீல் லைக் சில்க், இதை தொட்டு பார்த்தனால சில்க் மாதிரி இருக்கும் அண்ட் சாட்டின் மாதிரி இருக்கும். அடிஷ்னல் ஸ்பெஷல் கேரக்டர், இதனுடைய ப்ளூமேஜ் இதில் இந்த இறகெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்கின் வந்து பிளாக் கலரில் இருக்கும் அண்ட் போன்ஸ் ப்ளூ earlobes. இதில் காலில் வந்து நிறைய இதுக்கு 5 டோ இருக்கும், ஒவ்வொரு கால்லையும் 5 டோ இருக்கும். ஆனால் மெஜாரிட்டிலே வந்து 4 டோ தான் இருக்கும். ஓகே, எக்ஸிபிட்டட் இன் பவுல்ட்ரி ஷோவில் இது எக்ஸிபிஷனுக்கு யூஸ் பண்ணுறாங்க. வேரியஸ் கலர்ஸ் இருக்குது இதில். ஏன்னா ரொம்ப அமைதியாக இருக்கும், ஃப்ரெண்ட்லி டெம்பரமெண்ட் இதுக்கு இருக்கும். ரொம்ப அமைதியாகவும் மனிதனோட நல்லா டொமஸ்டிகேஷனில் ஒத்து வாழ்கிற மாதிரி இருக்கும். ஸோ பெட் அண்ட் ஆர்னமெண்டல் ஸ்டைலுக்கு நம்ம இந்த ப்ரீடை யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, தேங்க்யூ ஸ்டூடெண்ட்ஸ். வில் மீட் அகைன் இன் த நெக்ஸ்ட் டிஸ்கஷன். தேங்க்யூ.